வெளுக்கப் போகுது கனமழை லிஸ்டில் இந்த 9 மாவட்டங்கள். வானிலை ஆய்வு மையம் கொடுத்த அலர்ட். தமிழகத்தில் அடுத்த சில தினங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக கோவை, நீலகிரி, தஞ்சை, நாகப்பட்டினம், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருகிறது. இன்னும் சில வாரங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை விட்டு மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் அடுத்த சில தினங்களுக்கான வானிலை நிலவரத்தை பார்ப்போம். அக்டோபர் 6ஆம் தேதி வடமேற்கு அரபிக்கடலில் நிலவிய சக்தி புயல் தற்போது வலு குறைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடமேற்கு அரபிக்கடலில் நிலவுகிறது. இது துவாரகாவிலிருந்து மேற்கே தென்மேற்கு பகுதியில் சுமார் 970 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது மேலும் தென்கிழக்கு, மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டி வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் நகர்ந்து வலுவிழக்கக்கூடும். தென்மேற்கு வங்கக்கடலில் தமிழக கடற்கரையோர பகுதிகளில் கப்பலோர் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அக்டோபர் 8ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் கனமழையும் பெய்யக்கூடும். அதன்படி அக்டோபர் 8ஆம் தேதி கோவை, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அக்டோபர் 9ஆம் தேதி கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 10ஆம் தேதியை பொறுத்தவரை கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, கடலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. 11, 12 ஆகிய தேதிகளில் கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில இடங்களில் இடிமின்னுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலையாக 34 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.